திருத்தூதர்களின் வழித்தோன்றலாய் அருள்பொழிவு செய்யப்பட்ட கோட்டாறு மறைமாவட்டத்தில் பணிபுரிந்து ஓய்வில் இருக்கும் ஆயர் மேதகு பீட்டர் ரெமிஜியூஸ் அவர்கள் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்ட நாள் இன்று. ஆயர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி உடல் ஆன்ம நலனுக்காக ஜெபிக்கிறது நமது மாதா தொலைக்காட்சி. ஜெனிஃபர் பெர்னதத் இன்று தனது பிறந்த நாளினை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அம்மா எமிலியானா, அப்பா ரமேஷ், தங்கை ஜோனா, தம்பி ஜஸ்டின், மாமா பிரவீன், அத்தை பிரமிளா, தாத்தா, அம்மாச்சி, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். மிக சிறப்பான விழாக்கோளும் இன்று நாள்ல யாரெல்லாம் விழா கொண்டாடினாங்களோ அவங்க எல்லோருக்குமே நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கான இறையாசி காத்துட்டு இருக்கு, பார்க்கலாம்.